ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது எல்லா ஃபிஷஸும் வந்து ஒன்றா வளர்த்துறப்போ வந்து நம்மளுக்கு நிறைய யூசேஜ் இருக்குது. அதே சமயம் சில இதெல்லாம் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பேசுகிறேன். அதாவது யூசேஜ்னு பார்த்திங்கன்னா எல்லா ஃபிஷஸும் ஒட்டுக்காக வளர்த்துறப்போ வந்து ஃப்யூச்சரில் நம்ம ஏதாவது சேர்ந்து இது பண்ணோம்னா செட்டப் பண்ணோம்னா கண்டிப்பாக ப்ராப்ளம்ஸ் அந்த அளவுக்கு வராதுங்க. ஸோ எல்லாமே வந்து இப்போ 1-2 ஃபிஷஸ்லாம் அடிச்சுக்கிற மாதிரி அந்த பிரச்சனை வராது. ஸோ எல்லாமே ஒட்டுக்காக வளர்ந்த ஃபிஷஸுங்க. ஸோ அதனால் வந்து பிரச்சனை வராது. இதை தாண்டி வந்து வேறு ஃபிஷஸ் விட்டாலும் இதுக்கு வந்து அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணாது. இது ஒரு ப்ளஸ்ஸு. அதை தாண்டி வந்து மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்தெந்த ஃபிஷ்ஷு எந்தெந்த வெரைட்டின்னு கரெக்டாக பார்த்து வச்சுக்கணுங்க. ஆல்பினா ஃபிஷஸ் கப்பீஸு இருக்குது, இதில் பிளாட்டினம் ரெட் கப்பீஸோட இது ஃப்ரைஸும் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, பிளாட்டி ஃபிஷ்ஷில் வந்து ரெட் பிளாட்டி இருக்குது, பிளாக் பிளாட்டி இருக்குது. ஸோ இத்தனை வகையான ஃபிஷஸ் ஒட்டு காலத்துறப்ப தனித்தனியாக பிரித்து வச்சிடணும். ஏன்னா க்ரோ இப்போ ஒரு 2 மந்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிரிச்சிடணும். இப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதே மாதிரி வந்து இதெல்லாம் பிளாட்டி ரெட் பிளாக் கலர் பிளாட்டி ஃபிஷ் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருச்சுன்னா கொஞ்சம் தனித்தனியாக பிரித்து வைக்கணும். இது தாண்டி என்னென்னா தனியாக பிரித்து வைக்கிறதோட மேல் அண்ட் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணி பிரித்து வைக்கிறது ரொம்ப இதுங்க. என்னென்னா நீங்கள் என்ன தான் மேல் அண்ட் ஃபீமேல் ஐடென்டிஃபை பிரித்தாலும் 1-2 மேல் போயிடுச்சுனாலும் கொஞ்சம் ஒரு சின்ன டக்குன்னு இது ஒன்று மாற்றம் வரதான். அதை தாண்டி வந்து எல்லாம் பிரித்து போட்டு எல்லாம் இது பண்ணி அதுக்கப்புறம் இவ்வளோ ப்ராசஸிங் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மாக ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அப் கொடுங்க. அதாவது ஸ்டார்ட் பண்ணி சின்னதாக ஆரம்பித்து சின்னதாக லோக்கலில் கொடுங்க. அது மாதிரிலாம் பண்ணால் தான் ஃப்யூச்சர்லாம் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்கம் ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கும். அதனால் வந்து ஃபார்மாக வச்சிங்கன்னா இதாக இருக்கும். நான் இப்போ வந்து என்னென்னா இது வந்து ஃபுல் டைமாக பண்ணல, ஸோ பார்ட் டைமாக தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்சல் நிறைய பேர் கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் தான். பட் ஃப்யூச்சரில் என்னால் பாசிபிள் பண்ண முடியும். இப்போதைக்கு வந்து அவைலபிள் இல்லை. ஸோ திரும்பி ஒரு ஆழமாக பதிய வச்சுக்கிற எல்லாத்துக்கும். அதை தாண்டி வந்து ஃப்யூச்சர் எப்படிலாம் வளர்க்கணுங்கிறது என்னால் முடிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் நான் கண்டிப்பாக போடுறேங்க. ஏன்னா வந்து இதுக்கு வந்து நீங்கள் என்ன நான் தவிடு கொடுக்க சொல்லுவேன். தவிடு ஃபுல் அண்ட் ஃபுல் தவிடு கொடுங்க, தப்பே இல்லை. அதை தாண்டி வந்து மொய்னா கல்ச்சர் அதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைஸஸ் நல்லா க்ரூம் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ஃபார்மாக வச்சிங்கன்னா கண்டிப்பாக டாஃப்னியா மொய்னா அதெல்லாம் போட வேண்டிய சூழ்நிலை. டாஃப்னியா மொய்னாலாம் அந்த ஒரு பூச்சி வகையானது அதெல்லாம் போடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் பெல்லட்ஸ் போடலாம். நான் வந்து பெல்லட்டில் ரெஃபர் பண்ணுவேன். என்கிட்ட நல்ல பெல்லட்ஸ்லாம் இருக்குது. பட் பெல்லட்டை வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பெல்லட் போட்டு வளர்த்தி ஃபார்ம் வச்சு சப்போஸ் பெல்லட் போட்டு வளர்த்திட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை சேல் பண்ணுறப்போ உங்களுக்கு பெல்லட் காசு கூட எடுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் இந்த பிரச்சனைலாம் இதில் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து எப்பயுமே அதை சொல்ல மாட்டேன். பெல்லட் போட்டு வளர்த்துங்க அப்படிலாம் யார்ட்டையுமே நான் இது வரைக்கும் நான் யார்ட்டையும் ரெஃபரும் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம என்ன தான் பெல்லட்ஸ் போட்டு வளர்த்துனாலும் அதனுடைய காஸ்ட் வந்து இவ்வளோ தான் தீர்மானிச்சு வச்சுருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் ரேட்டு போகும். ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு அதை நான் யூஸ் பண்ணல. பட் பெல்லட் போட்டால் நல்லா க்ரோத் ஆகும். அதை தாண்டின க்ரோத் வந்து கண்டிப்பாக தவிடில் வருங்க. தவிடில் வந்து பெஸ்ட்டானது வந்து இது. அதை தாண்டி வந்து பாசம் பிடிச்சது உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். அதாவது பாசத்தை உருவாக்கி வச்சுக்கோங்க. அதாவது டப்பில் வந்து கண்டிப்பாக பாசம் வரும். அது கூட லைவ் பிளான்ட் சேர்த்துங்க. நிறையா ஒரு நேச்சுரலாக வந்து ப்ரீட் பண்ணி வளர்த்துற மாதிரி. இப்போ எப்படி தான் இயற்கையாக கோழி வளர்த்துனா தான் லாபங்கிற மாதிரி நிறையா பேர்த்து சொல்லுவாங்க. அது மாதிரி தாங்க இயற்கையாக கலர் ஃபிஷ் வளர்த்துனா தான் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். ஸோ நம்ம என்ன தான் ஃபீடு பண்ணி இது பண்ணிங்கன்னா அது ஃபீடிங் காஸ்ட்டுக்கே சரியாக போயிருங்க. ஸோ இன்றைக்கெலாம் வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் எங்கெங்கேயோ இருக்கிற ஃபீடிங்லாம் இருக்குது, ஃபுட்டெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் போட்டு வளர்த்தலாம், தப்பே இல்லை. பட் அதை தாண்டி வந்து நம்மளால் வந்து அதை சேல் பண்ணுறப்ப வந்து அதனுடைய காஸ்ட்டு கூட எடுக்க முடியாது. இது பிளான்ட் நான் சொல்லுவேன் எப்பயுமே. பிளான்ட்லேயே பாருங்கள், இதில் எப்படி இதுவே வந்து 2 டைப்ஸ் நம்மளுக்கு நல்லது நடக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா இதுலேருந்து பிளான்ட்லேருந்து க்ரோத்தாக ஆகிக்கும், அதே சமயம் வந்து பிளான்ட்டை சாப்பிட்டுக்கும். ஆனால் பாசம் பாருங்கள் எவ்வளோ தூரம் பிடிக்குன்னு. ஸோ இது மாதிரிலாம் சின்ன நன்மையும் நடக்கிற இதுலேயே இருக்குது. அதெல்லாம் நேச்சுரலாக பண்ணால் மட்டும்தான் இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து இது ஃபார்மாக வச்சு பெருசாக இது பண்ணுறவங்க கண்டிப்பாக பிளான்ட்டடு வச்சுக்கோங்க. பிளான்ட்டும் கண்டிப்பாக சேல் பண்ணணும், பிளான்ட்டும் வச்சுக்கணும். அப்படின்னா தான் வந்து நம்ம ஒரு இதில் வந்து 2 டைப்ஸ் ஆஃப் ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். பட் ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கிறீங்களே கொஞ்சம் தெரியாது. பட் அதை தாண்டி வந்து பிளான்ட்லேயும் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கணும். ஃபாக்ஸ் ஸ்டைலாக வச்சுருந்தீங்கனாலும் சேல் ஆகாது. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன இது. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் எடுக்க முடியும். அதே மாதிரி எடுத்தோடனே வந்து நம்மளால் வெயிட் பண்ணுங்கள். அதை தாண்டி வந்து நம்ம கஸ்டமர்ஸை பிடிக்கணும். நம்ம எல்லாமே பண்ணாலும் கண்டிப்பாக அது சப்ளை பண்ணுறதுக்கான ஃபிஷஸ் வந்து நம்ம உருவாக்கி வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து என்கிட்ட வந்து நிறைய ஆர்டர்ஸ் வருது. பட் அதை தாண்டி வந்து ஃபிஷஸ் என்னால் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. ஏன்னா பார்சல் போட்டு விடணும். ஸோ அதை தாண்டி நான் என்ன பார்சல்னால் ஏன்னா வந்து தர்மாக்கோல் பாக்ஸு தான் பெஸ்ட்டு. நம்ம ஏன்னா புதுசாக ட்ரை பண்ணுறோம், அந்த பாக்ஸில் தான் பண்ணோம். ஸோ பாக்ஸுக்கு 150 ரூபா அது மாதிரிலாம் வரும். ஸோ எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு ரீசார்ஜ் கட்டாங்கன்னா ஃபிஷஸே நான் அதான் ரெஃபர் பண்ணுவேன் எல்லாத்துக்கும். நான் என்னென்னா என்கிட்ட நிறைய பேர் தப்பாக நினச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. என்னென்னா பக்கத்தில் இருக்க ஃபிஷ் ஷாப்ஸையும் நான் ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பார்சல் வாங்கினா பல்காக வாங்கினீங்கன்னா பரவாயில்ல. அதை தாண்டி வந்து நிறைய பேருக்கு கிடைக்காதனால தான் பார்சல் கேட்குறாங்க. ரொம்ப நானும் டிலே பண்ணுறேன். பட் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போடுறேன். நானும் முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணுறேன். அதுக்கான முயற்சி எடுக்கிறேன். கண்டிப்பாக ஃபியூச்சரில் பண்ணித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக ஃபார்ம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும்.
அதை தாண்டி வந்து இது வந்து பார்ட் டைமாக பண்ணுங்கள். ஃபுல் டைமாக வந்து ஓரளவுக்கு இன்கம் ஜென்ரேட் ஆனால் மட்டும் ஃபுல் டைமாக உங்கள் வேலையை விட்டுட்டு பண்ணுங்கள். அதுதான் வந்து என்னோட ஃப்ரீ அட்வைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங், தேங்க்யூ.